உன் நண்பர்கள் யார் என்று சொல்லுங்கள், உங்களை யார் என்று நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு தப்பான கூட்டத்தோடு ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோன்னு வச்சுங்களேன். அது எப்படி தெரியுங்களா, ஒரு தப்பாக போகக்கூடிய வேற ஒரு டைரெக்ஷனில் வேற ஊருக்கு போகிற ட்ரெயினில் நம்ம ஏறிடுற மாதிரி. அது போயிட்டே இருக்கும், நம்ம நினைக்கிற டெஸ்டினேஷன் வரவே வராது. எவ்வளோ தூரம் பயணப்படுறோமோ அந்தளவுக்கு we have to pay more to come back. அந்த மாதிரி தான் ஒரு தப்பான கூட்டத்தோட எவ்வளவு நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேற ஒரு டைரெக்ஷனில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கோம். இப்போ நான் இதெல்லாம் அட்வைஸே பண்ண வேண்டியது இல்லைங்க. இவங்களோட இருங்க, இவங்களோட நமக்கே தெரியும், நம்ம உள்ளுணர்வுக்கே தெரியும் இவங்க நல்லவங்க, இது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான கூட்டம், இது சும்மா ஜாலியாக இருக்கிற கூட்டம் அப்படின்ட்டு நமக்கே நம்ம வாய்ஸ் சொல்லும், தெரியும். ஆனால் எங்கே ஜாலியாக இருக்குதோ அந்த வாய்ஸை ரொம்ப பவர்ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு மற்றதை நம்ம சப்ரஸ் பண்ணிவிட்டு அந்த டைரெக்ஷனில் போயிட்டே இருப்போம். பட் லிசன் டு the voice, take the action on the voice which is constructive. Thank you.